இந்த மழை காலத்தில் எல்லாருக்குமே வந்து சளி பிடிக்கிறது ரொம்பவே காமன். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த சிம்பிள் டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா 2 பொருட்கள் தான். ஒன்று வந்து தேங்காய் எண்ணெய், இன்னொன்று வந்து கற்பூரம். தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த கற்பூரத்தை வந்து போடுங்க. போட்டுட்டோன்னா கற்பூரம் உருகிட்டோன்னா அந்த மிதமான சூட்டில் இருக்கும் பொழுது நம்ம கழுத்து பகுதி, தொண்டை பகுதி, அப்புறம் நம்ம நெஞ்சு பகுதி, தலைப்பகுதின்னு எல்லா இடத்துலையும் இந்த எண்ணெயை நல்லா தேய்ச்சிட்டு இருக்கும்போது நமக்கு இந்த சளி வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும், ப்ளஸ் குறையிறதும் நமக்கு தெரியும். இதே குழந்தைங்களுக்கு வந்து அந்த மிதமான சூட்டில் இருக்கும்போது வெற்றிலையில் அந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அவங்க நெஞ்சு பகுதியிலையும் முதுகு பகுதியிலையும் நம்ம போட்டுட்டு வரும்போது அவங்களுக்கும் வந்து இந்த சளி வந்து குறைஞ்சிட்டு வரும். நன்றி.